ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாட்டர் ஃபீடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் எடுத்துருக்கிற மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு கேப்பும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் போட்டுருக்கிற மாதிரி ஹோல்ஸ் இதை சுற்றி போட்டுருங்க. போட்டு ஒரு எம்சில் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபெவிக்விக். இப்போ அந்த கேப்பை எடுத்து இந்த ஸ்வீட் பாக்ஸில் பேஸ்ட் பண்ணுறேங்க ஃபெவிக்விக்கால். இதை இன்னும் ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு நம்ம எம்சியில் எடுத்து சுற்றியும் பேஸ்ட் பண்ணுறேங்க. நான் பேஸ்ட் பண்ண மாதிரி. இப்போ அந்த நம்ம ஹோல்ஸ் போட்ட இந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணியை எடுத்துக்கோங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸில் நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்க வாட்டர் கேப்பை வச்சு வாட்டர் பாட்டிலில் நல்லா டைட் பண்ணுறங்க. டைட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கவுத்துருங்க. இப்போ வாட்டர்லாம் அந்த ஹோல்ஸில் ஃப்ளோ ஆகிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ளோ ஆகும். எப்போ அந்த ஹோல்ஸுக்கு மேலே வாட்டர் போதோ அப்போது வாட்டர் ஃப்ளோ ஆகிறது ஸ்டாப் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஹோல்ஸுக்கு மேலே போக விடாது வாட்டரை. நான் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சப்போஸ் ஒரு பேர்டு வந்து தண்ணி குடிக்குதுன்னு நினச்சிக்கோங்க. சிரிஞ்சில் நான் தண்ணி எடுத்து ஊற்றின்னு இருக்கேன். தண்ணியில் அந்த ஹோல்ஸுக்கு கீழே குறையும் போது வாட்டரு தானாகவே ஆட்டோமேட்டிக்காக கீழே வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாட்டர் ஃபீடர் ரெடி ஆகிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வாட்டர் ஃபீடர் வீடியோவை நான் செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு செஞ்ச நேற்று ஒரு மொபைல் ஸ்டாண்டை வச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கான லிங்க்கை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.